நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் இந்தியா 360 ஜாப்ஸ் வித் பை உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நம்மளே இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி ஒரே வீடியோல கவர் பண்ணியிருக்கோம். ஸோ 38 டிஸ்ட்ரிக்ட் கூடி எல்லா வேலைவாய்ப்புமே வந்து பார்த்தீங்கன்னா, முழு அப்டேட் வீடியோவா வந்து நம்ம கம்பைன் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே ஆட் டூ கார்ட்ல வந்து குடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள் யார் வேணாலும் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ காமனா வந்து பார்த்தீங்கன்னா, 15ஆம் தேதி சில டிஸ்ட்ரிக்ட் வந்து குடுத்துருக்காங்க. சில டிஸ்ட்ரிக்ட் வந்து 25ஆம் தேதி குடுத்துருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா, 25 மினிட்ஸ் வீடியோ வந்து நம்ம அட்டாச்மென்ட் வந்து பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் அத நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே நம்ம Telegram, Facebook, Instagram, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல குடுத்துருக்கேன். கேரியர்